ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ஒரு ஸ்பெஷலான பிரியாணி ரெசிபியோடு தான் உங்களை சந்திக்கிறேன். நான் என்னென்னா ப்ரெஷர் குக்கரில் இந்த பிரியாணி செய்ய போகிறேன். அதுக்கு பட்டர் கொஞ்சம் எடுத்துக்கிறேன், நெய் இருந்தாலும் எடுத்துக்கலாம். பட்டரில் கொஞ்சம் இஞ்சி வெள்ளைப்பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். அப்புறம் பிரிஞ்சி இலை, அதாவது கருவா மரத்தோட இலை இருக்கு இல்லையா, அது காய வச்சு நான் ஸ்ரீலங்காலேருந்து கொண்டாந்தேன். ஸோ அதை இங்கே பாவிக்கிறேன். மற்றது கருவாப்பட்டை ஒரு துண்டு, 3 ஏலக்காய், 3 கிராம்பு, இவ்வளத்தையும் போட்டு வதக்கிக்கிறேன். அப்புறமா கொஞ்சமாக வெங்காயம், ஒரு வெங்காயம், அப்புறம் 2 பச்சை மிளகாய் உங்கள் காரத்துக்கு ஏற்றபடி நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ இது எல்லாத்தையும் நல்லா வதங்க விடுறேன். இன்றைக்கி நான் செய்கிறது பிளெயின் பிரியாணி தான். நான் வேறொரு இறைச்சியல் ஒன்றும் சேர்க்கலை. ஸோ பிளெயினாக தான் செய்ய போகிறேன். ஏற்கனவே இந்த பிரியாணிக்கு ஒரு 2 வெங்காயத்தை சின்னதாக வெட்டி டீப் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிறேன். அடுத்த அடுப்பில் நான் கத்திரிக்காய் கொஞ்சம் சின்னதாக நீளமாக நறுக்கி அதை பொரிச்சிக்கிட்டு இருக்கிறேன். என்னென்னா பொரித்து பிரட்டல் கறிமாய் செய்கிறதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பிரியாணிக்கு நான் என்னோடய தனி மிளகாத்தூள், அதாவது ஒரு ஸ்பைசஸும் சேர்க்காது தனியாக மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன், அதாவது காரத்துக்கு. அப்புறம் 4 கப் பிரியாணி ரைஸ், கழுவி ஊற வச்ச பாஸ்மதி ரைஸ் நான் சேர்த்துக்கிறேன். ஸோ 4 கப் பிரியாணி ரைஸுக்கு நீங்கள் 3 கப் தண்ணி விடணும். இல்லைன்னா என்ன செய்யணும், நான் என்னோட ட்ரிக் என்னென்னா, அரிசியிலேருந்து மட்டமாக அந்த உங்களுடைய விரலை வச்சு பார்த்தீங்கன்னா அதில் 1 இன்ச் அளவுக்கு தான் தண்ணி விடணும். இது என்னோட மெத்தட். இது எப்போவுமே பர்ஃபெக்டாக எனக்கு வரும் இப்படி செய்தால். ஸோ அப்புறம் மஞ்சள் கொஞ்சம் போட்டுட்டு, உப்பு போட்டுட்டு, கொஞ்சம் கொத்தமல்லி இலையும் புதினா இலையும் சேர்த்துட்டு இந்த ப்ரெஷர் குக்கரை மூடி விட்டுருவோம். லோ ஃப்ளேம்லேயே வச்சுருங்க, ஏன்னா அடிப்பிடிக்க பார்க்கும். ஸோ ரொம்ப கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னு சொன்னால் பர்ஃபெக்டான பிரியாணி நமக்கு கிடைக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த கத்திரிக்காய் நல்லா பொரிஞ்சிருச்சு. ஸோ அந்த கேப்பில் நம்ம இப்போ வெளியில் போய் பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. என்னோட ஹஸ்பண்ட் வெளியில் அடுப்பெல்லாம் செட் பண்ணி வச்சுட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு மட்டன் கறி செய்கிறதுக்காக. இது நாங்கள் சட்டியில் சமைக்கல, காற்று வரும், அதனால் காற்றை தடை செய்கிறதுக்காக வச்சுட்டு தடை செய்கிறதுக்காண்டி நாங்கள் எங்களோட கைவேலையை பார்த்துக்கிறோம். அதே இருக்கு இந்த சட்டியில் தான் நாங்கள் சமைக்க போகிறோன்னு ஆற்றி வச்சு, அதுக்காண்டி தான் காற்று வராமல் இருக்கிறது. சட்டியில் மட்டன் கறி வைக்க எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. மண் சட்டியில் தான் நாங்கள் சமைக்க போகிறோம். பிரியாணி இடையில செக் பண்ணி பார்க்குறதுக்காக திறந்துட்டு, இது என்னென்னா நம்ம பொரிச்சு வச்சுருக்கிற வெங்காயம், அதையும் இடையில போட்டுக்கலாம். கொத்தமல்லி இலையும் புதினா இலையும் போட்டுக்கிறேன். போட்டுட்டு நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த ப்ரெஷர்லேயே கொஞ்சம் நேரம் விட்டுறணும். விட்டுட்டிங்கன்னா பர்ஃபெக்டான பிரியாணி உங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப கிண்டக்கூடாது ஓரளவாக, ஏன்னா அந்த ரைஸ் உடையாமல் இருக்கணும். ஸோ அதுக்காக ரொம்ப பக்குவமாக கிண்டிட்டு மூடி போட்டுட்டு ப்ரெஷர்லேயே விட்டிங்கன்னு சொன்னால் ஓகே. கத்திரிக்காயெல்லாம் பொரித்து இறக்கியாச்சு. இப்போ ஒரு பேனில் கொஞ்சம் பால், தேங்காய் பாலோ இல்லை என்ன ஃப்ரெஷ் க்ரீம் கூட விட்டுக்கலாம். க்ரீமில் கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மஞ்சள் போட்டு இந்த பால் கொதிச்சிட்டு இருக்கும்போது கொஞ்சம் கருவேப்பிலையும் நான் சேர்க்குறேன். ஸோ கொதிக்கும்போது பொரிச்சு வச்சுருக்கிற வெங்காயமும் கத்திரிக்காய் பச்சை மிளகாய் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணிட வேண்டியதான். ரொம்ப கொதிக்க விடக்கூடாது, ஒரு சின்ன கொதி வந்துட்டால் போதும். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஸோ கொதி அடங்கினோன்னே ஒரு அரை மூடி எலுமிச்சம்பழத்தை புளிஞ்சதில் விட்டுக்கலாம். அப்புறம் அடுத்ததாக சலட் செய்ய போகிறோம். சலட்டுக்கு வெள்ளரிக்காய், அப்புறம் கொஞ்சம் கேரட், அப்புறம் பச்சை மிளகாய், வெங்காயம், இது 3ஐயும் மிக்ஸ் பண்ணிவிட்டு தயிரையும் போட்டுட்டு, அப்புறம் உப்பு மிளகு, அது 3ஐயும் போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டா எங்களோட சலட் ரெடி. எப்போவுமே பிரியாணிக்கு இப்படி ஒரு சலாட் இல்லைன்னா பச்சடின்னு சொல்லலாம். பச்சடி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது ஒன்னோடையே சாப்பிட்லாம் பிரியாணி. நீங்கள் கூட்டி வைக்க போறீங்களா? நான் தாளிக்கிறேன். சஷாவா இது எந்த மெத்தட்? இது யாழ்ப்பாணத்து கூட்டு சமையல். வெங்காயம்
கூட்டு சமையல் இல்லை, கூட்டி கூட்டி சமைக்கிறது. கூட்டி சமைக்கிறது சும்மா தெரியுங்க. 5 டப்பா இவ்வளோ ஈஸி. இந்த பிடிச்ச மஞ்சள் கொரோனா வைரஸுக்கு கொஞ்சம் கூட போடுங்க. கடுகு தாளிக்கும். இது என்னது? பெருஞ்சீரகம், சின்ன ஜீரகம், வேறு அதில் இல்லை. கொத்தமல்லி இருக்கு போடல. கொத்தமல்லி போடுறேன். சஷன் இந்த மூடி அடுத்து மிளகாத்தூள், யாழ்ப்பாணத்து மிளகாத்தூள். ஓகே, போட மறந்துட்டீங்கன்னா கூட்டி வைக்கிற மெத்தட்னா இப்போ இஞ்சி வந்து இஞ்சியும் உள்ளியும் இடித்து வச்சதுன்னா பசிக்கிறா சஷா? ஸ்லேஃபி தண்ணியா? இல்லை வேலை செய்கிறாங்க. அப்புறம் நல்லா கிண்டணும். நல்ல கலராக இருக்கு. மிளகாத்தூள் அள்ளி போட்டால் நல்ல கலராக. இது நல்லா உப்பு போட்டிங்களா? இது தூக்கம். இது வந்து ஈஸி மெத்தட்னா கூட்டி வைக்கிறது. கூட்டி வைக்கிறது. நீங்கள் என்ன செய்யலாம், வச்சு போட்டு உங்களுக்கு பிடிச்சதை செய்யலாம். நீங்கள் உப்பு, இந்த மட்டனில் வந்து நாங்கள் இஞ்சி, வெள்ளைப்பூண்டு, பெருஞ்சீரகம், உப்பு, வெங்காயம், அப்புறம் பச்சை மிளகாய், கருவேப்பிலை, மற்றது கொஞ்சம் தேவைப்பட்டால் எண்ணெய் விடலாம். இல்லைன்னா இதில் கொழுப்பு இருக்கிறபடியாக எண்ணெய் நாங்கள் விடுறதில்ல. ஸோ இதை போட்டுட்டு கொஞ்சம் தண்ணியில் வந்து நல்லா கொதிக்க விட்டுட்டு இறக்கும்போது பாலை விட்டுட்டு இறக்குறது தான் கூட்டி வைக்கிற மெத்தட். அப்புறம் வந்து கடைசியாக விரும்பினா பெருஞ்சீரகத்தூள், அதாவது பெருஞ்சீரகத்தை வறுத்து பவுடர் பண்ண தூளை வந்து சேர்த்துட்டு இந்த கறியை வந்து இறக்கினீங்கன்னு சொன்னால் ரொம்ப வாசனையாக இருக்கும். வறுத்து அரைச்சா பெருஞ்சீரகம் கடைசியாக இறக்கும் போது போட்டால் சரியா போயிட்டா. இது வந்து தேங்காய் பால், அப்புறம் பாலும் விட்டுட்டு தேங்காய் பால் அதை கொஞ்சம் அலசி ஊற்றினா நல்லா. இதா கொஞ்சம் இருக்கு. கொதிக்க விடணுமா? உண்மையாகவே இப்படி கூட்டி வைக்கிற மெத்தட் வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்தது. ரொம்ப குயிக்காகவும் சமையல் முடிஞ்சிருச்சு. இது எல்லாத்தையும் நாங்கள் இப்போ சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ நான் உங்களுக்கு கிட்ட காட்டுறேன், ஜூம் பண்ணி. இப்போ பார்த்தீங்கன்னா பிரியாணி பார்க்கவே நல்ல கலர்ஃபுல்லாக யம்மியாக இருக்குது. அப்புறம் வந்து இது மட்டன் கறி, இதுவும் ரொம்ப சூப்பராக இருந்தது. மற்றது இது கத்திரிக்காய் பொரிச்சு பிரட்டல், அப்புறம் இது வந்து கேரட் வெள்ளரி வந்து பச்சடி. ஸோ ரொம்பவுமே சூப்பரான லஞ்ச் பிரியாணி மெனு அன்றைக்கி வந்து நாங்கள் சாப்பிட்டோம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். ரொம்ப ஈஸி மெத்தடில் தான் நாங்கள் செஞ்சுருக்குறோம், ரொம்ப கஷ்டப்படலை. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், ரொம்ப குறைவான இன்க்ரீடியன்ஸில் வந்து ரொம்ப டேஸ்டியான சாப்பாடு அன்றைக்கி நாங்கள் சாப்பிட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அண்ட் இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வயசு சாப்பிடுவோம். எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கும். கத்திரிக்காய் கறி, கத்திரிக்காய் கறியா இல்லாடி என்ன பேர்? நல்லா